வெற்றி கதை. மார்தட்டிச் சொல்லும் மாந்தரின் வெற்றியெல்லாம் மலர் தூவி வரவேற்று வந்ததல்ல. கொடிகட்டிப் பறக்கும் இவனின் கீர்த்தியெல்லாம் கொட்டும் அருவி போல் வந்து குவிந்ததல்ல. சொட்டுச் சொட்டாய் வியர்வை சொட்ட, சோர்ந்த மனமோ சோகம் காட்ட, விட்டுவிடக் கூடாதென்று மனதை தேற்றி, விண்ணை தொட்டுவிட வேண்டுமென்று தன்னை வாட்டி, அடிமேல் அடி வைத்து படிப்படியாய் மேலெழுந்து, சில சூழலில் சரிந்து தளராமல் மீண்டெழுந்து, கண்கண்ட தூரத்தில் கைக்கெட்டா உயரத்தில் சற்றே முன்னேற வெற்றி கைகூடும் என்ற எண்ணத்தில் குதித்தேனும் பிடித்துவிட குதூகலம் பிறந்துவிட, அண்ணாந்து பார்க்கையிலே அடிக்கால் இடறிவிட, ஆரம்பித்த இடத்திற்கே அடுத்த கணம் வந்துவிட, துடிக்கும் இதயமும் சில நொடிக்கும் நின்றுவிடும். வலியின் உச்சநிலை இதுவென்று புரிந்துவிடும். கேலிச் சிரிப்பு வேலியமைக்கும், கடுஞ்சொற்கள் காதை கிழிக்கும், அவமானம் வளர்ச்சியை தடுக்கும், அத்துணை உழைப்பும் கண்ணீரை பரிசளிக்கும். உடலை உருக்கி உழைத்த போதும், வியர்வையோடு செங்குருதி வழிந்த போதும், அடையாத துன்பமும் கோபமும் வலியும் பன்மடங்கு பெருகும். கண்ட கனவெல்லாம் கண்ணீராய் உருகும். அங்கே வீழ்ந்தவன் அன்றே வீழ்ந்தான், அதிலும் துணிந்தவன் மீண்டும் தொடர்ந்தான். 1000 முறை விழுந்து அயராது எழுந்து, இன்னல்களை கடந்து, இகழ்வோரை தவிர்த்து முயல்வோரின் தலைக்குத்தான் வெற்றி எனும் மகுடம். வென்ற பின் பார்த்தால் கேலிச் சிரிப்பொலி எழுப்பியோர் கரவொலி எழுப்புவர்.